வணக்கங்க. அதாவது என்னடா இவன் திடீர்னு ரொம்ப நாளாக காணோன்னு பார்த்துட்டு இப்போ திடீர்னு வந்திருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப நாளாக காணோம். காரணம் என்னென்னா, சில பல காரணங்கள். அதை அப்படியே விட்ருவோம். நம்ம இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வீடியோஸ் போடணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. வாரத்துக்கு ஒரு வீடியோவாக வரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போடுறதுக்கான முயற்சி எடுக்கிறேன். அதாவது இன்றைக்கி என்னடா திடீர்னு வந்திருக்கான்னு பார்க்குறீங்களா? காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து உலக தண்ணீர்கள் தினம். இப்போ நண்பர் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரு. அது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அதை சரி இதன் மூலயமா உங்ககிட்ட வந்து கன்வே பண்ணிடலாம், அந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, என்னால் முடிஞ்ச 2 பேருக்கு தெரியப்படுத்தலாம் சொல்லி இந்த குறுஞ்செய்தியை எடுக்கிறேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச விஷயத்த இந்த தண்ணீருக்கு எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். இன்று தண்ணீரை வீணாக்கினால் நாளை பாலைவனத்தில் தான் வாழ வேண்டியிருக்கும். உயிர் நீரை உணர்வுடன் சேமிப்போம். அதாவது விஷயம் என்னென்னா, அவங்க சொல்கிறது தண்ணீர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான அவசியமான ஒன்று. அளவோடு பயன்படுத்தினோம் அப்படின்னா தண்ணீர் வந்து நம்மளுக்கு நாளைக்கு வந்து ஒரு முக்கிய ஆதாரம். அது வந்து தேவைப்படும். இப்போ நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வந்து போன வருஷம் நல்ல மழை இருந்தது, இந்த வருஷம் மழையே இல்லை. ஏரி குளங்கள்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது. அதனால் தண்ணீரை அளவோடு பயன்படுத்தி வீணாக்காமல் வச்சுக்க வேண்டியதான். அதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து அப்போல்லாம் ஓட்டு வீடு வச்சுக்கலாம். அப்போல்லாம் வந்து எங்கள் வீட்டோட வாசலில் கவர்மெண்ட்டில், அதாவது வந்து கிராமப்புற பகுதியில் கவர்மெண்ட் சைட்லேருந்து, பஞ்சாயத்து சைட்லேருந்து அவங்களே வந்து ஒரு வீட்டு வாசல் பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு தொட்டி, அதில் வந்து சுற்றி வந்து பூசாமல், தொட்டி வந்து சிமெண்டால் கட்டிட்டு கல்லால் அதில் பூசாமல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் மணல் ஒரு லேயரும், அதுக்கப்புறம் கூடி செங்கல் ஒரு லேயரும், அது மேலே மணல் கொட்டி தண்ணி எங்கே ஓடினாலும் அதில் வந்து ஒரு மாதிரி ஒரு சில ஸ்கோப்பாக சர்வலாக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ நான் பார்த்தது அதெல்லாம் வந்து எப்போனா, நான் வந்து 6th 7th அந்த மாதிரி படிக்க பார்த்து. எங்கள் வீட்டிலாம் அப்போலாம் வந்து ஓட்டு வீடு. இப்போலாம் வந்து எல்லாருமே வந்து மெத்த வீடு ஆக்கிட்டோம். இப்போலாம் அந்த மழைநீர்லாம் அதிகமாக வந்து கடைபிடிக்க முடியல. காரணம் என்னென்னா சூழ்நிலை. அதாவது வந்து இப்போ அதெல்லாம் செய்யணுன்னா கொஞ்சம் காஸ்டிங்லாம் அதிகமாகுது. அதனால் வந்து யாரும் பண்ண முடியல. இப்போ நான் வந்து கொஞ்சம் வீட்டை ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ வந்து 2 ஃபில்டர்ஸ் வந்து வீட்டில் போட்டிருக்கேன். அந்த டைம் வந்து காமிக்கிறேன். அதை போட்டிருக்கேன். அந்த எங்கள் வீட்டுக்குள்ளே வர மழை தண்ணி எல்லாமே அந்த ஃபில்டர்ஸ் தான் போகும். மழை டைமில் வச்சுருக்கிறேன். அதனால் நீங்களும் உங்களால் முடிஞ்சதை இதெல்லாம் வந்து சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப முக்கியம். அதனால் தண்ணியை சேவ் பண்ணுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. அடுத்தது கண்டிப்பாக ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.